ஹாய் கைஸ், வெல்கம் டு அவர் சேனல். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த இலை காட்டிகிட்ருக்கேன்ல, இந்த இலை மோஸ்ட்லி கிராமத்தில் இருக்கிற எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இது தாங்க சங்கு இலைன்னு சொல்லுவாங்க இதை. இது வந்து சின்ன குழந்தைங்களுக்கு ரொம்ப நாளாக இருக்கும் இல்லையா, நெஞ்சு சளின்னு சொல்லுவாங்க, கோல்டு காஃபு அதெல்லாம் வந்து போக்குறதுக்கு ரொம்ப நல்லா யூஸ் ஆகும். இதை எப்படி யூஸ் பண்ணணும்னா, இதில் வந்து இலையிலையும் முள் இருக்கும், செடியில் காம்புலேயும் முள் இருக்கும். அதை வந்து பார்த்து எடுக்கணும். எடுக்கும்போது முள் குத்தாமல் எடுத்த பிறகு இலையில இருக்கிற முள்ளை கிள்ளிட்டு அதில் 4 மிளகு போட்டு அது வந்து நீங்கள் வெற்றில கூட சேர்த்துட்டு அரைச்சி குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அது வந்து உடனே இந்த சளியை வந்து முறிச்சிடும். அது உடனே ரிசல்ட் உங்களுக்கு தெரியும். நிறைய பேர் குழந்தைங்க வந்து மூச்சு விடுறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருப்பாங்க. அதுவும் இல்லாமல் தூங்கும்போது கொரட்டை வந்துட்டுருக்கோம். அதுக்கெல்லாம் காரணம் இந்த நெஞ்சில் இருக்கிற ஃப்ளம்மு தாங்க. ஸோ வந்து இது உங்களுக்கு கிராமத்தில் எங்கேயாச்சும் கிடச்சிச்சின்னா குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக ஊற்றுங்க.